சிவசிவ. திருச்சிற்றம்பலம். உபபாதகச் செயல்கள் யாவை? பாகம் 8. இக்கேள்விக்குரிய விடையினை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 315 மற்றும் 316 பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் 315 பாடலை காண்போம். அறிவை அளிக்கும் அது அன்றி அவளத் தருக்கம் அறைவானும் மறுயில் வடிவ வானவரை வன்னி அதனை மந்திரத்தை பெறுவித்து அருளும் பெரியோனை பேணாது ஒளிந்து பிழைப்பானும் மறையோர் தமையும் பசுவினையும் மாமாத்து என என் மனிதரையும் என்பதாகும். இப்பாடலில் வரும் அவளத் தருக்கம் என்றால் விதண்டவாதம் என்று பொருள். மறு என்றால் குற்றம், வடிவு என்றால் உடம்பு, வானவர் என்றால் தேவர், வன்னி என்றால் நெருப்பு, மந்திரம் என்றால் ஓமத்தீயின் மூலம் யாருக்காக எந்த தேவதைக்காக வழிபாடு செய்யப்படுகிறதோ அதற்கு உரிய மந்திரம் என்று பொருள். மறையோர் என்றால் சிவாச்சாரியாரை குறிக்கும். மாமாத்து என்றால் மகாமகத்து, மகத்து மகா பெரியோர், மகான்களான பெரியோர் என பொருள்படும். என் என்றால் கருதப்படுகிற என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். அறிவை வளர்ப்பது குறித்து பேசாமல் குற்றத்தை பெருக்கும் முறைகெட்ட சொற்போரில் ஈடுபடுகிற செயலும், குற்றமில்லாத உடம்பினரான தேவர்கள், நெருப்பு ஆகியவற்றை வணங்கும் முறையை கற்பிக்கும் ஆசானையும் அந்தணரையும் பசுக்களையும் பெரியோரையும் ஆதரிக்காமல் தீங்கு செய்தலும் உபபாதகச் செயல்கள் ஆகும். அடுத்ததாக 316 பாடலை காண்போம். அரசன் தனையும் அபவாதம் அறையும் அவனும் அவன் முன்னும் உரிய வினையை பிதிர் தேவர்க்கு உதவாதவனும் ஒழுங்கு இலியும் பரமசிவனும் அறநெறியும் பாவவிதமும் பரபதமும் நரகவிதமும் இலையென்றே நவிற்றும் அவனும் நாள்தோறும் என்பதாகும். இப்பாடலில் வரும் அபவாதம் என்றால் பழிப்புரை என்று பொருள். பிதிர் என்றால் தந்தை வழியில் மூதாதையர் என்று பொருள். உதவாதவன் என்றால் திவசம் முதலியன செய்யாதவன். அறநெறி என்றால் புண்ணியம். பரபதம் என்றால் சொர்க்கம். நவிற்றும் என்றால் கூறும் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். அரசன் முன்னிலையில் அவனை பழித்து பேசுதல். தன் தந்தை வழி மூதாதையருக்கும் வானவர்க்கும் தான் செய்ய வேண்டிய தவசம், மந்திர நீர் இறைத்தல், அதாவது தர்ப்பணம் முதலிய சடங்குகளை செய்யாது இருத்தல், ஒழுக்கம் இல்லாதிருத்தல், மேலான சிவபிரானும் புண்ணிய பாவங்களும் ஸ்வர்க்க நரகங்களும் இல்லையென்று நாள்தோறும் சொல்லுதல் ஆகிய இவையாவும் உபபாதகச் செயல்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.